வெல்கம் டு freshsamayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த கொரோனால ரொம்பவும் பயனுள்ள ஒரு அஞ்சால் பொடி. இந்த அஞ்சால் பொடி எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். கிச்சன் டூர் போட்டிருக்கும் போது அஞ்சால் பொடி பற்றி நான் சொல்லியிருந்தேன். அப்போது 2 சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அஞ்சால் பொடி எப்படி பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு போடுங்க அப்படின்ட்டு. அதனால் இந்த வீடியோவை நான் போடுறேன். இதுதான் சித்தரத்தை, இப்படி வேர் வேறா இருக்கும். இது 100 கிராம் எடுத்துக்கோங்க. இது அக்கரா, இதுவும் நீங்க 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நாட்டு மருந்துகள். திப்பிலி 100 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 துண்டு மஞ்சள், முழு மஞ்சள். இது மாச்சுக்கு ஒரு 250 கிராம். இது நாட்டு சுக்கு, இதுவும் 250 கிராம். மிளகு 100 கிராம். இந்த மருந்துகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் மொத்தமாக கிடைச்சிரும். எங்கள் அம்மா இதில் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் செய்கிறாங்க, அதனால இவ்வளோ போட்டிருக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கம்மியாகவும் மருந்து வாங்கி செஞ்சுக்கிடலாம். இப்போ இதெல்லாம் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துருக்காங்க. நம்ம கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் வீட்டில் மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்ததை இந்த மாதிரி அரிப்பில் வச்சு நம்ம நல்லா சலிச்சுக்கிறோம். எதுக்குன்னா, அந்த வேர் வேறாக தானே இருந்துச்சு அந்த சித்தரத்தெல்லாம், அதில் உள்ள வேர்லாம் இருக்கும்போது நமக்கு சாப்பிடும் போது ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். இது குழந்தைகளுக்கு கூட கொடுப்போம், அதனால நல்லா சலிச்சு மாவாக எடுத்துக்கோங்க. சலிச்ச கப்பியவும் நம்ம தூர போட வேண்டாம், அதை நம்ம சுக்கு மருந்து அவிக்கும் போது அதில் போட்டு அவிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இவ்வளோ மருந்து இருக்குது, அதில் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதுவே எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஓடும். ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஓடையே மாட்டாங்க. வீட்டில் கை மருந்துலேயே நமக்கு குணமாகக்கூடியது இது. இந்த மருந்து சாப்பிடும் போது நமக்கு சளி, இருமல் இதெல்லாம் குறைஞ்சிரும். இந்த மருந்தோட வீரியம் குறையாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மருந்தை நல்லா நம்ம ப்ரெஷ் பண்ணி பாட்டிலில் வைக்கணும். அப்படிங்கும்போது ஒரு வருஷம் ஆனாலும் அந்த காட்டும் அப்படியே இருக்கும். இது எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த முறை. அந்த காலத்திலேயே நல்லா அமுக்கி அமுக்கி வச்சிருங்க. இந்த மருந்து சாப்பிடும் போது நமக்கு உடல் வலி, சோர்வு எல்லாமே போயிடும். லைட்டாக தொண்டை கரகரப்பாக இருக்குன்னா கூட நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த மருந்தை எப்படிலாம் நம்ம சாப்பிட்லாங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.